எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளை ரொம்ப இனிமையாக, ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக கிச்சனுக்கு தான். ஏன்னா என்ன பட்டார் பட்டான் கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி நைனி என்ன 2 வார்த்தை கேட்டுட்டா. அதனால் கொஞ்சம் வீரம் வந்து நானே இன்றைக்கி என்ன பண்ணுறேன், அவளுக்கு சாண்ட்விச் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். ஸோ காலையிலே நேராக வந்துட்டு இதுக்கு ஈஸ்ட் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வார்ம் வாட்டர் போட்டு ஈஸ்ட் மட்டும் ஆக்டிவேட் பண்ணி வச்சுட்டேன். அப்படி அவள் என்ன கேட்டான்னு சொல்கிறேன். ஒரு 2-3 டேஸாகவே என்கிட்ட சாண்ட்விச் வேணும்னு கேட்டிருந்தா. நானும் வாங்கித்தரேன்னு சொன்னேன். அப்புறம் வாங்கி தரவே இல்லை. சரி செஞ்சு தரேன் அப்படின்ன ஒரு நாள் அதையும் பண்ணவே இல்லை. சரி எஸ்கேப் ஆகிட்டே இருந்தேன். ஆனால் அன்றைக்கி என்னை பார்த்துட்டு நீ இந்த ஓடிஜி ஏர் ஃபயரில் எதுக்கு தான் வச்சுருக்கேன் அப்படின்னு என்னை பார்த்து கேட்டா. சரி நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வீட் பிரெட் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். முக்கியமாக இந்த பேக்கிங்கில் வந்துட்டு மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இஷ்டத்துக்குன்னு ஏதாவது ஒன்று போட்டால் ஒன்று வந்துடும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நான் அப்படி தான் பண்ணேன். என் இஷ்டத்துக்கு ஒரு மெஷர்மெண்ட் போட்டேன். பட் ஒரு நாள் கூட சக்ஸஸாக வந்ததே கிடையாது. இது வந்துட்டு ஒரு 3 இயர்ஸ் பேக். அப்படி கூடவே எனக்கு ஒரு பிளாக் டீயும் ரெடி பண்ணிவிட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் மட்டும் போட்டேன். இன்றைக்கி வந்து இஞ்சி போடலை. ஏன்னா டெய்லியும் தான் இஞ்சி போடுறோம். இன்றைக்கி ஏலக்காய் ஃப்ளேவரோட குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட் பிரெட்க்கு மெஷர்மெண்ட் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க நிறைய பேர். நான் என்னென்ன போடுவேன்னு சொல்கிறேன். கரெக்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு போட்டுட்டு கூட கொஞ்சமாக சுகர் போட்டுட்டு லைட்டாக வார்ம் வாட்டர் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அதை ஆக்டிவேட் பண்ணிவிடுவேன். ஈஸ்ட் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஈஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்கிற பேக்கிங் வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு குளறுபடி ஆகிடும். அதே மாதிரி ப்ரெட்டில் கூட எக்லெஸ்ஸு, மைதா, வீட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குல்ல. நட்ஸ்லாம் போட்டு அப்புறம் இந்த சீட்ஸ்லாம் போட்டுலாம் கூட இருக்குது மல்டிகிரெயின் பிரெட். நான் வந்து செய்கிறது நார்மல் வீட் பிரெட் தான். ஸோ என்னோடய மெஷர்மெண்ட் என்னென்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனதும் ஒரு 3 கப்பு கோதுமை மாவு போட்டுருவேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சுகர், அப்புறம் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துட்டு நான் மெல்ட் பண்ண ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும் அந்தளவுக்கு பட்டர் சேர்த்துட்டேன். டோ வந்து நல்லா சாஃப்டாக ரெடி ஆகணும். அதே சமயம் கொஞ்சம் இந்த வளவலன்னு இருக்கணும். லைட்டாக லூஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு இருக்கணும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா ப்ரெட்டுமே கொஞ்சம் ஹார்டான மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து பிசைறப்பவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்தோ இல்லை மில்க்கு சேர்த்தோ கொஞ்சம் லைட்டாக வளவலன்னு பிசைஞ்சிக்கலாம். நான் அந்த ஒரு கன்சிஸ்டன்சியுமே காமிக்கிறேன். என்னைக்காச்சும் ரொம்ப வம்ப பண்ணி கேட்டேன்னா பேக்கரியில் வாங்குவேன். ஆனால் வந்துட்டு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு யோசிப்பேன். ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் அது வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்ன சேர்ப்பாங்கன்னு தெரியாது. என்ன வேணாலும் சேர்க்கலாம். உண்மை சொல்லப்போனால் லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாகவே இந்த இயர் ஆரம்பித்ததுலேருந்தே வந்துட்டு மெயினாக எந்த ரெசல்யூஷன் எடுத்தனும் இல்லையோ, நைனிக்கு வந்துட்டு எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன் மட்டும் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன். கரெக்டாக ஒரு 2 மந்த்ஸ் கிட்ட வந்துருச்சு. முன்னாடிலாம் ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் பீஸா, பர்கர் ஏதாச்சும் ஒன்று வாங்கி தருவேன். இப்போ அதுவுமே கிடையாதுன்னு சொல்லி விடவே இந்த 2 மந்த்ஸாக ஒரு வார்த்தை கூட அதை பற்றி அவள் கேட்கவும் இல்லை. அவள் மறந்துட்டான்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாகவே நம்ம எல்லார் மண்டக்குள்ளேயும் ஒன்று ஓடிட்டே இருந்துச்சு. அது மித்தா இல்லை ரூமரான்லாம் தெரியாது. பட் ஆனால் என்னென்னா சிக்கன் சாப்பிட்றதுனால தான் பசங்க சீக்கிரமாக அந்த பியூபர்ட்டி பீரியட் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரவிட்டு இருந்தது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கேக்கு, பீஸா, பர்கர், சாக்லேட்ஸு, இந்த சுகர் ஐட்டம்ஸ் எல்லாமே பசங்களோட ஹார்மோன்ஸ் நிறைய சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்களே நினச்சி பாருங்களேன். நிறைய இடத்துல நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். 5 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, 4 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அப்படின்னு. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. 4 வயசு 5 வயசுன்றது எல்கேஜி யூகேஜி வயசு தான். என்ன தெரியும் அந்த குழந்தைங்களுக்கு? ஒன்றுமே தெரியாது. நம்ம தான் பார்த்து வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நிறைய ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக மாறுறது ரொம்ப நல்லது. இது ஏன் நான் திரும்ப பேசுகிறேன்னா, நிறைய பேர் கமெண்ட்டே பண்ணியிருந்தாங்க, எதுக்கு இப்படி ஓப்பனாக பேசுகிறீங்க பீரியட்ஸ் பற்றின்னு. இதுக்கே கமெண்ட் பண்ணவங்களுமே வந்துட்டு ஒரு கேர்ள் தான். இதெல்லாம் ஒரு சின்ன அவேர்னஸ் தான். நிறைய பேர் பேசுகிறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் யாரோ ஒருத்தங்க தெரியாதவங்க இதை பார்த்தா கூட அவங்களுக்கு மைண்டில் தோணல, சரி இதெல்லாம் தேவையில்லை, இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு. நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆஃபீஸில் வந்துட்டு ஒரு காஃபி மேக்கர் இருக்கும். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். பட் அப்போ இருந்தே எனக்கு அது மேலே ஒரு கண்ணு. ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல இதில் வேலை எல்லாமே. சுத்தமாக பாயில் பண்ணுறது தேவையில்லை, அடுப்பு கேஸுன்னு ஒன்றும் தேவையில்லை, ஈஸியாக ஒரு காஃபி போட்டுக்கலாம்ல அப்படின்னு. பட் இப்போ ரீசெண்டாக அகாரோவில் வந்துட்டு இந்த இம்பீரியல் எஸ்ப்ரெஸோ காஃபி மேக்கர் வந்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். பின்னாடி வந்து ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். அதில் கீழே வந்து ஒரு சிலிக்கான் மாதிரி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் வாட்டர் ஃபில் பண்ணி க்ளோஸ் பண்ணிடணும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ட்ரே இருக்கும். அதை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அதில் வந்து காஃபி இல்லை வாட்டர் ஏதாச்சும் ட்ராப்பாக கொட்டுச்சுன்னா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஃபங்க்ஷன் தான். ஆன் ஆஃப், அப்புறம் காஃபி, அது கீழே வந்துட்டு இந்த ஃப்ராத் மில்க் ஃபோம் ரெடி பண்ணுவோம், இந்த ஸ்டீம் வரும் இந்த சைட்லேருந்து, அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் சைடில். இவ்வளோ தான். இந்த கப் வந்துட்டு இது கூட நமக்கு அட்டாச்சாகவே வரும். இதில் வந்துட்டு நம்ம காஃபி பவுடர் போட்டுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் வச்சு நம்ம லாக் பண்ணிடணும். இதில் யூஸ் பண்ணுற காஃபி பவுடர் வந்துட்டு கொஞ்சம் நைஸாக இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய காஃபி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொரன்னு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். ஃபில்டர் காஃபி பவுடர் கூட யூஸ் பண்ணலாம்.
ஆன் பண்ணதுமே டெம்பரேச்சர் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி அந்த காஃபி கிட்ட வந்து நிற்கும். அப்போ நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு டிகாக்ஷன் ரெடியாகி வந்துடும். டிகாக்ஷன் ரெடி ஆனதும் நம்ம வந்துட்டு இப்போ பால் காய்ச்சிக்கலாம். இது வந்து ஸ்டீம் பண்ண தான் போகிறோம். நம்ம தனியாக காய்ச்சிலாம் எடுத்துகிட்டு வந்து சேர்க்க தேவையில்லை. லைட்டாக ஸ்டீம் எவ்வளோ வேணும் அட்ஜஸ்ட் பண்ணினாலே அதிலே இந்த பால் சூப்பராக காஞ்சிடும். அதுக்கப்புறம் இதை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக ஜம்முன்னு ஒரு காஃபி குடிக்கலாம். நிறைய வெரைட்டி ஆஃப் காஃபி இருக்குது. எஸ்ப்ரெஸோ, பிளாக் காஃபி, லட்டே, கேப்பச்சினோ, அமெரிக்கானோ, மச்சியாட்டோ. நீங்கள் ஒரு வேளை காஃபி பைத்தியமாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். டிஃப்ரெண்ட்டான காஃபிலாம் ட்ரை பண்ணலாம். காஃபி ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் ஆகி அந்த சக்கை மட்டும் அப்படியே தங்கிடுச்சு. இதை ரிமூவ் பண்ணிட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நம்ம கேப்புச்சினோலாம் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த அகாரோ இம்பீரியல் எஸ்ப்ரெஸோ காஃபி மேக்கர் வேணும்னா நான் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ரெட்டுமே நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து மேலே லைட்டாக பால் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணோன்னா நல்லா செவந்து வரும். இதை பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிஜியை வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. அவனில் எப்படின்னு எனக்கு தெரியாது டெம்பரேச்சர், பட் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 40 மினிட்ஸ் ஆகும். 200 டிகிரியில் 40 மினிட்ஸ் வச்சுட்டு அப்படியே பேக்கிங் ஆப்ஷன் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பாப்பாவுக்கு நலகுமாவே காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி அதை ரெடி பண்ணணும். நான் முந்தின நாள் நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன், நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கணும் அப்படின்னு. நான் லாஸ்ட் டைம் அரைச்சது எப்படியும் ஒரு 5 மாதம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 5 to 6 months கிட்டே வந்துருச்சு. இன்னும் ஒரு ½ கப் கிட்டே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை விட கொஞ்சம் கம்மி தான். சரி, முன்னாடி கொஞ்சம் அரைச்சி வச்சுருவோம் அப்படின்னு தான் ரெடி பண்ணேன். நான் ஆல்ரெடி மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன், பட் இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு. இதில் வந்து கரெக்டாக ஒரு 200 கிராம் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துட்டு 1/2 கிலோ பச்சை பயிறு, இதுக்கு ஒரு 100 கிராம் பூலாங்கிழங்கு. அது போட்டால் வந்து ஸ்கின்னு பிளாக் ஆகிரும்ன்றாங்க. அப்படிலாம் ஒன்றுமே ஆகாதுங்க. அது வந்துட்டு மஞ்சள் மாதிரி தான். இது வந்து எல்லோ, அது வந்து ஒயிட், அவ்வளோதான். மற்றபடி ஸ்கின்னுக்கு அது ரொம்ப நல்லது. கூடவே ஒரு 100 கிராம் ஆவாரம்பூ, 100 கிராம் ரோஸ் சேர்த்துட்டு, வெட்டி வேர் சேர்த்துட்டு, கொஞ்சமாக இதில் நீங்கள் நீம் கூட சேர்த்துக்கலாம், வேப்பிலை. ஆனால் நான் வந்து காய வைக்கல. அது இருந்தாலும் ட்ரையாகவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இதை மட்டும் இன்றைக்கி நான் காய வச்சுட்டேன். நான் கடலைப்பருப்பு சேர்க்க மாட்டேன், ஏன்னா ஸ்கின்னு வந்து கொஞ்சம் ட்ரையான மாதிரியே இருக்கும். பச்சை பயிறுனா கொஞ்சம் மாய்ஸ்சரைஸாக இருக்கும் ஸ்கின்னு. ஸோ அதனால் கடலைப்பருப்பு மட்டும் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு அது தவிர மற்ற எல்லாத்தையும் சேர்த்துருவேன். இப்போயே சொல்கிறேன், பசங்களோட கலர்லாம் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஸ்கின் டோன்லாம் நிஜமாக தெரியாது. பட் யூஸ் பண்ணுறது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ பெட்டர் சோப்லாம் போட்டு முடிச்சுட்டு கடைசியாக இதை போட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். அப்படி இல்லை நம்மளே கூட இதை ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பிளான்ட்ஸ்லாம் எப்படி ப்ரொபகேட் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு டீட்டெயிலாக அதை சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டே இந்த கோகோபீட் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வேலை முடித்தேன். அது இந்த அளவுக்கு வந்துருச்சு பெருசாக. ப்ரொபகேட் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான வேலை சொல்கிறேன். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாட்டிலில் நான் ஹோல்ஸ் போட்டேன் இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெம்மாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மணி பிளான்ட்டில் ஒரு லீஃப் வச்சா கூட அதுலேருந்து வளர்ந்து வந்துடும். ரொம்ப சின்ன சின்ன ஸ்டெம்மாக கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஹோல்ஸுமே இன்சர்ட் பண்ணிடலாம். இதில் வந்து இனிமேல் தான் ரூட் ஃபார்ம் ஆகும். அதனால் நீங்கள் லீஃப் இல்லை இது மட்டும் எப்படி வளரும் அப்படிலாம் எதுவுமே யோசிக்க வேணாம். நீங்கள் சும்மா அப்படி உடச்சி தூக்கி போட்டாலே அது அப்படி வளர்ந்து வந்துடும். ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை லைட்டாக தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும். நீங்கள் அந்த கோகோபீட்டில் ஊற்றுனீங்கன்னா தண்ணி வந்து அப்படியே இருக்கும், அது சீக்கிரமாக ட்ரை ஆகாது. அதனால நீங்கள் லைட்டாக மேலே மட்டும் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி வெறும் கோகோபீட்டில் மட்டும் வைக்கலாம், பட் சாயில் போட்டு வைக்கிறது நல்லது. இதிலே வச்சிங்கன்னா ரூட் வந்து சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகும் நல்லா. அதனால் வளர வைக்கிறதுக்கு கோகோபீட் ரொம்ப நல்லது. கிச்சனில் வந்து ஒரு பெரிய மணி பிளான்ட் வச்சுருந்தேன். அது வாட்டரும் ரொம்ப நீட்டாக கொடியாக போயிட்டே இருந்தது. சரி, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணால் அதுலேருந்து எப்படியும் ஒரு 20-30 செடிக்கிட்டேயாச்சும் வந்துடும். அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் இப்போ எல்லாத்துலேயுமே நான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மணி பிளான்ட் வாங்குறப்போ ஒரு நர்சரியில் தாங்க வாங்கினேன், ஈஸியாரில். 2 மணி பிளான்ட், 2 இல்லை ஒரு 3 வெரைட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். பிளெயினாக க்ரீன் ஒன்று, அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஷேடாக இருக்க மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து டார்க் க்ரீனில் ஒன்று. இந்த 3 பிளான்ட்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொபகேட் பண்ணி நிறைய செடி வந்துருச்சு இப்போ வீடு ஃபுல்லாக. அதே மாதிரி இன்னொரு நாள் வந்துட்டு இந்த ஸ்னேக் பிளான்ட் எப்படி ப்ரொபகேட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஏன்னா அதையுமே நான் வாங்கும்போது ஒரே பிளான்ட் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த லீஃபை கட் பண்ணி சும்மா மண்ணில் வச்சா எப்படியும் ஒரு 30-35 டேஸ் கிட்ட ஆகிடும் அதுலேருந்து ஒரு குட்டி செடி வர்றதுக்கு. ஆனால் இந்த லீஃப்லேருந்தே சூப்பராக வளரும். அப்படி பண்ணி தான் இப்போ வீடு ஃபுல்லாக அவ்வளோ மணி பிளான்ட்டோ ஸ்னேக் பிளான்ட்டோ அதிகமாச்சு. நான் அதை வந்து இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா இதை விட வந்து ஸ்னேக் பிளான்ட் ரொம்ப நல்ல ஆக்சிஜன் கொடுக்கும். ஸோ அதையுமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பிளான்டிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லா செடிக்கும் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்படியே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலான்னு. ப்ரெட்டுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு லைட்டாக ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குல்ல, ஆனால் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நல்லா ஆறுனதும் சூப்பராக சாஃப்ட் ஆகிடும். இன்றைக்கி வந்து நான் சாண்ட்விச்சில் இந்த மயோனஸு சாஸுன்னு இதெல்லாம் எப்பவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். பட் இந்த தடவை வந்து நான் யூஸ் பண்ணலை. இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னா சிம்பிளாக க்ரீன் சட்னிலாம் கூட ரெடி பண்ணலைங்க. ஒன்றுமே இல்லை, வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டு சீஸ் மட்டும் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன் ப்ரெட், என்ன சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு. ப்ரெட்டு கட் பண்ணுறதுக்குனே ஒரு நைஃப் இருக்கும், அது வந்து கரெக்டாக செட் ஆகும். என் நைஃப் அந்த அளவுக்கு செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். சரி நமக்கு எதுக்கு அது, நம்மளே எப்பயாச்சும் தான் செய்கிறோம், நமக்கு இதுவே போதும் அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன். செம்ம சாஃப்டாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. நைனி வந்துட்டு ஷாக் ஆகிட்டா, செம்மையாக இருக்குது செம்மையாக இருக்குன்ட்டு. நான் கட் பண்ணும்போதே 2-3 எடுத்துகிட்டு ஓடிட்டா. இதை பார்த்ததுக்கப்புறம் தான் அவன் மூஞ்சில் ஒரு சந்தோஷமே வருது. நான் வந்து 2ஆக எதுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுனா, ஏன்னா ஒன்று தான் யூஸ் பண்ண போகிறோம், இன்னொன்று வந்துட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை கட் பண்ணி கூட எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் 2ஆக பிரித்து வச்சேன். ஆனால் அப்படி தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் ஒரே ப்ரெட்டாக கூட ஃபுல்லாக வச்சுக்கலாம். வெறும் ஆனியன் குக்கும்பர் மட்டும்தான் வெஜிடபிள் நான் சேர்த்துக்கேன். ஏன்னா டொமேட்டோ சேர்த்துனா அவள் சாப்பிட மாட்டான், அப்படியே எடுத்து அதை மட்டும் தனியாக வச்சிடறா. ஆனால் குக்கும்பர் ஆனியன்லாம் கொடுத்தனா அப்படியே கூட சாப்பிட்றா. இதில் வந்து லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு, அதுக்கு மேலே ஆனியன் குக்கும்பர்லாம் வச்சுட்டு, இன்னும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆரிகானோலாம் போட்டுட்டு, மேலே வந்து ஒரு சீஸ் ஸ்லைஸாக அப்படி எடுத்து வச்சுட்டேன். டோஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கிரில் பேன்லையுமே லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு வச்சு எடுத்திங்கன்னா 2 சைடுமே சூப்பராக வரும். ஸோ அவ்வளோதான், இதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னு இதோட நான் விட்டுட்டேன். இதுவே எவ்வளோ பெரிய வேலை, ஒரு இட்லி சட்னி வச்சுருந்தேன்னா அதோட சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். என்னையை வந்து தேவையில்லாமல் ஊசி பேத்தி இவ்வளோ பெரிய வேலை செய்ய வச்சுட்டா. சரி பரவாயில்ல, ஒரு நாள் தான் நான் பொழிச்சு போட்டு விட்டுட்டேன் நான் அவளை இன்றைக்கி. பேசிக்காகவே நம்ம மைண்ட் செட் அதானே, நம்மளால் முடியாதுன்னு யாராச்சும் நம்மக்கிட்ட சொன்னால் தான் எனக்கு முடியும் நான் பண்ணுவேன் அப்படின்னு வந்துட்டு ஒரு வீராப்பாக பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி கேட்டகரி தான் நானும். என்னால் வந்து பண்ண முடியாதுன்னா, அது இல்லாமல் வேறு குழந்தை ஆசைப்படுறாளேன்னு வேறு ஒரு சைடு. சரி நமக்கு தான் தெரியுமே, தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, தெரிஞ்சதை செஞ்சு கொடுக்கறதுக்கு எதுக்கு இப்படி ஒரு சோம்பேறித்தனன்ட்டு தான் நானே அந்த லேசினஸ்லாம் கட்டுப்படுத்திட்டு வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தேன். ஹஸ்பண்ட் கூட அடிக்கடி சொல்லுவார், உங்ககிட்ட ஈஸியாக வேலை வாங்கிக்கலாம், உன்னை லைட்டாக உனக்கு வராது அப்படின்னு ஒன்று உசுப்பேத்தினாலே போதும், நீ ஈஸியாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுவேன் அப்படின்னு. இதுக்கப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே முன்னாடி போட்டு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு இது ஃப்ரிட்ஜா இல்லை குப்பை தொட்டியான்னு கேட்டு நான் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க, ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு. சரி இன்றைக்கி ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும் அப்படின்ட்டு தான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எப்பயுமே ஃப்ரிட்ஜை நீட்டாக வச்சுருப்போம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரு சில டைம் வேலைலாம் வந்துச்சுன்னா வாங்குகிற திங்ஸ்லாம் அப்படியே கவரோடவே வச்சுருவேன், எடுத்து அப்பப்போ ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு இருக்க மாட்டேன். எப்பயுமே ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஹை கிளாஸ் ஃப்ரிட்ஜ்லாம் வச்சில்ல. இப்போதைக்கு எனக்கு இது போதும். அதனால் ஒரு நார்மலான ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு தான். அதே மாதிரி நான் 2 பேர் வேலைக்கெலாம் வச்சில்லைங்க, எல்லா வேலையும் நானே தான் பார்த்துக்கிறேன் உங்களை மாதிரி. இதை ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கே சிரிப்பு வந்துருச்சு, உனக்கு என்னம்மா நீ வீட்டில் மெய்டு வச்சுருக்கேன் அதனால் என்ன வேலை சொன்னாலும் உனக்கு செஞ்சுருவாங்க அப்படின்னு. நான் ஒரு நாள் அவங்கள பற்றி சொன்னது கிடையாது, காமிச்சதும் கிடையாது. இருந்தால் தானே காமிக்கிறதுக்கு அந்த மெய்டே நான் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். வீட்டு வேலை அப்படின்னாலே எனக்கு நிறைய வேலை பிடிக்காது தான். மெயினாக அந்த மிஷினில் தான் துணி போட போகிறோம், பட் இருந்தாலும் அதில் ஒரு சோம்பேறித்தனம், போட்டாலும் அதை எடுத்து காய வைக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம், காஞ்சதுக்கப்புறம் மடிக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். அதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்காத வேலைன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இந்த க்ளீன் பண்ணுறது ஆர்கனைஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன். எடுக்க உள்ளேருந்து திங்ஸ் வந்துகிட்டே இருக்குது, எனக்கே தெரியல இவ்வளோ திங்ஸாக இருக்குது நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படின்னு. நேற்று தான் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன், பட் இருந்தாலும் அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்குன்னே ஒரு நல்ல பாக்ஸ்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். சரி இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் நீட்டாக வைப்போம் அப்படின்னு. அது எத்தனை நாள்னு தெரில, பட் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நீட்டாக வச்சுருப்போம். ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரிட்ஜெல்லாம் இந்த மாதிரி ட்ரேலாம் எடுத்து க்ளீன் பண்ணது. அப்படி தொடச்சிடுவேன் எடுத்துகிட்டு. பட் இந்த டைம் வந்து டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு சில வீடியோஸ் கூட நான் பார்த்துருக்கேன், ஹவு டு ஆர்கனைஸ் அ ஸ்மால் ஃப்ரிட்ஜ் அப்படின்னு போட்டுட்டு கடைசியில் ஃப்ரிட்ஜை பார்த்தா அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜாக இருக்கும். பட் ஆனால் நான் சொல்கிறது அதாங்க உண்மை, ஹவு டு ஆர்கனைஸ் அ ஸ்மால் ஃப்ரிட்ஜ் தான் போடுறேன். பட் உண்மையிலே இது வந்து ஸ்மால் ஃப்ரிட்ஜ் தான். நான் வந்து புதுசாக இப்போ ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சில பாக்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். சரி அட்லீஸ்ட் இதில் கொஞ்சம் வச்சா நீட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஸோ அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்றது நம்ம இந்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த குப்பை தொட்டின்னு சொன்னதுக்கு ரீசன் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் டோரில் வந்துட்டு நிறைய ஸ்டிக்கர் ஒட்டு இருந்துச்சு, அதனால தான் அப்படி சொன்னேன்னு கூட சில பேர் சொல்லியிருந்தாங்க. அது வந்துட்டு எல்லாமே நைனியோட வேலை தான். நான் வந்துட்டு சைடில் இந்த மேக்னெட் ஒட்டியிருக்கேன் இல்லையா, ஃப்ரிட்ஜ் மேக்னெட், எங்கேயாச்சும் ட்ரிப் போகிறோம் ஏதோ ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மெமரபுளாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது வந்து நான் முன்னாடியே ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அதை வைக்கிறேன்னு சொல்கிறதுக்காகவே இவன் என்ன பண்ணுறா, எப்போ கிளாஸுக்கு போயிட்டு வந்தாலும் வரும்போது ஒரு ஸ்டிக்கர் பாக்கெட்டோடவே வருவாள், வந்து டெய்லி ஏதாச்சும் ஒட்டிகிட்டு இருப்பாள் ஃப்ரிட்ஜில். நான் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டில் எப்பயுமே அந்த ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணும் போதெல்லாம் இதெல்லாம் விழுதோ அது வரைக்கும் அப்படியே தொடச்சி விட்டுருவேன், விழுந்தா விழுட்டோன்னு. ஆனால் பார்த்தா அவளோட லக்கு பாருங்கள், ஒன்று கூட அதுலேருந்து அதிகமாக விழவே விழாது. நானே கையை வச்சு நோண்டி கிண்டி பிச்சு போட்டால் தான் வந்துட்டு போகுமே தவிர மற்றபடி வச்சு தொடச்சாலோ ஸ்ப்ரே பண்ணாலோ போகவே மாட்டேங்குது. சரி அவள் ஆசை எதுக்கு எடுக்கணும்னு நிறைய தடவை யோசிச்சுட்டு அதை ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வைப்பேன். ஏன்னா கொஞ்சம் வளர்ந்தானா காமிக்கலாம்ல அவகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சம் மெமரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன், பெருசாக அந்தளவுக்கு கண்டுக்க மாட்டேன். ஆனால் நிறைய விஷயம் நான் இன்றைக்கிட்ட நோட் பண்ணதுன்னா, நம்ம என்ன பண்ணுறோமோ அதை வந்துட்டு அவளும் பண்ண ட்ரை பண்ணுவாள். ஸோ அப்போ தான் எனக்கு அடிக்கடி ஒரு விஷயம் புரியும்,
எதுவுமே வந்துட்டு நம்ம சொல்லி கொடுத்து அவங்க வளர்றது கிடையாது, நம்மளை பார்த்து தான் வளர்கிறாங்க. அதனால் நம்ம பண்ணுற விஷயத்த எப்பயுமே கரெக்டாக பண்ணணும் அவங்க எதிர்க்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த நானே எனக்குள்ளே சேஞ்ச் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு திங்ஸுமே சரி, நான் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுன்னா திரும்ப அவள் அதை நோட் பண்ணிவிட்டு கரெக்டாக கொண்டு வந்து அதே இடத்துல வைப்பாள். அவங்க அப்பாவே தூக்கி கீழே போட்டால் கூட அப்படி போடக்கூடாது, எங்கே இருக்கணுமோ அங்கே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லுவாள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கே அவங்க நம்மளை பார்த்து பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க எதிர்க்க நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே அவங்கள வந்துட்டு மாற்றுற மாதிரி தான் இருக்கணுமே தவிர நம்ம பண்ணுற விஷயத்தினால அவங்க வந்து கெட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. வீடியோ ஃபுல்லாக வாயை மூடாமல் லொடன்னு பேசிகிட்டே இருக்கீங்களே, பார்க்குறோன்ற ஆசையே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணதை பார்த்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு இருந்துச்சு. பட் இன்னொரு பக்கம் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக பேசுகிறது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது கேட்குறதுக்கு. நான் மட்டும் வீடியோ போட்டு வச்சுட்டு என் வேலையை பார்த்துட்ருப்பேன். எனக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது உங்கள் வாய்ஸ் கேட்குறதுக்கு, நீங்கள் பேசுகிற ஸ்டோரிஸ்லாம் கேட்குறதுக்கு அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் எனக்கு ட்ரிபிள் மடங்கு சந்தோஷமாக இருக்குது. யாரோ அப்படி கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நானும் வந்துட்டு சரி சும்மா ஒரு கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே மியூசிக் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக போர் அடிக்கும். ஏதோ ஒரு டப்பிங்கே இல்லாத ஒரு படத்தை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ கொஞ்சமாக நம்ம ஒரு இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பேசினா தானே அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணவும் முடியும், உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதை விட ஒரு காமெடியான விஷயம் என்னென்னா, பெரிய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் மாதிரி நினைப்பேன் மனசில், பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னாங்க. நீங்கள் மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டால் எனக்கு சந்தோஷம் தான், நான் தப்புன்னு சொல்லலை. மற்றபடி இது எல்லார் லைஃப்லையும் நடக்கிறது தான். அதை வந்து நான் வெளில ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் சொல்லும்போது இது என் லைஃப் கூட ரிலேட் ஆகிற மாதிரியே இருக்குது நீங்கள் சொல்கிறது அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அது. ஏன்னா பரவாயில்ல, ஓகே நம்மள மாதிரியே ஒரு சிலர் இருக்காங்க, இல்லை என்னையும் பார்த்துட்டு இப்போ நம்மள மாதிரியே அந்த அக்காவும் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். அது வந்து சில பேருக்கு பிடிக்கலனா அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? எனக்கு பேச பிடிக்கும், நான் பேசுகிறேன். உங்களுக்கு கேட்குறதுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா, இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக கேளுங்க. ஃப்ரிட்ஜு பின்னாடி வந்துட்டு இந்த ட்ரே இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு இந்த வாட்டர்லாம் டெபாசிட் ஆகும். அந்த வாட்டரில் வந்துட்டு சம்டைம்ஸ் கொசுலாம் வந்துட்டு முட்டை வச்சு இந்த டெங்கு வர்றதுக்கான பிரச்சனைலாம் கூட இதில் உருவாகலாம். ஸோ நம்ம டெங்குக்கு வந்து வெளியெலாம் போயிட்டு மருந்து போடுறதுல வீட்டுக்குள்ளே இருக்கிறத வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய டைம் நானுமே இதை மறந்து விட்டுருக்கேன். ஏன்னா இது வந்து கெமிக்கல் வாட்டர்லாம் கிடையாது, இது வந்து நல்ல தண்ணி தான். பட் நல்ல தண்ணியில் தான் வந்துட்டு கொசு முட்டை வைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் வந்து வேணால் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தண்ணி வர்றதுக்கு முன்னாடி, அதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டிங்கன்னா அதை அப்படியே எடுத்து ஃபிட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வர தண்ணியில் வந்துட்டு கொசு வந்து ஃபார்ம் ஆகாது. அதே மாதிரி இந்த மணி பிளான்ட் வைக்கும்போது கூட கிளாஸில் வந்துட்டு வைக்கிறோம் இல்லையா, அதுலேயுமே வந்து சம்டைம்ஸ் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ணுறது நம்ம சேஃப்டிக்கு நல்லது. இது மட்டும் தான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணேன். அப்படியே எல்லாத்தையும் கொண்டு போய் வெளில ட்ரை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு லஞ்சை முடிச்சிடுவோன்ட்டு ரெடி பண்ணிவிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான லஞ்ச் தான், மஷ்ரூம் ப்ராக்கோலிலாம் போட்டு ஒரு சூப்பரான லஞ்சு டக்குன்னு ரெடி பண்ணிவிட்டேன். நைனிக்கு வந்து இந்த ப்ராக்கோலி மஷ்ரூம்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால் எல்லா காயும் அதில் ஒன்றா போட்டுருவேன், எதுவுமே தெரியாது சாப்பிடும்போது. ஏன்னா நான் தானே ஊட்டி விடுறேன், எல்லாத்தையும் அப்படியே வச்சு உள்ளே தள்ளி விட்டேன்னா நல்லா ஈஸியாக சாப்பிட்ருவா. ஆனால் அவளே சாப்பிடும்போது வந்துட்டு நிறைய ரைத்தா வச்சு சாப்பிடுவா. பிரியாணிக்கு ரைத்தாவா இல்லை ரைத்தாக்கு பிரியாணின்னு தெரியாது, அந்த அளவுக்கு ரைத்தா வச்சு சாப்பிடுவா. பாஸ்மதி ரைஸ்லாம் போட்டு செஞ்சோன்னா வெஜிடபிள் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த முக்கியமாக வெஜிடபிள் பிரியாணிக்கு சீரக சம்பாலாம் போட்டு ட்ரை பண்ணிடாதீங்க, எனக்கு வந்து பிடிக்காது. மேபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வேணால் ட்ரை பண்ணிக்கோங்க, தப்பாக சொல்லலை. குக்கரில் வைக்கிற மாதிரியா இருந்தால் கரெக்டாக 2 விசில் தான், அதுலேயே வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தோன்னா 2 விசில் போதும். ரைஸ் நீங்கள் ஊற வைக்காமல் சேர்க்குறீங்க அப்படின்னா 3 விசிலாக விட்டுக்கோங்க, அதுதான் நல்லா சாஃப்டாக இருக்கும் ரைஸு. இந்த க்ளீனிங்கு, ஆர்கனைசிங்கு இந்த மாதிரிலாம் ஒரு வேலையில் இறங்கிட்டோன்னா எப்படி தான் டைம் போகிறனே தெரியாது. நமக்கும் ஒன்றுத்தில் கை வச்சு அப்படி இன்னொன்று போயிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன்னா, பண்ணால் ஃப்ரிட்ஜு மட்டும்தான், இதை தாண்டி வேறு எதுலேயுமே கை வைக்கக்கூடாது, வச்சிட்டோன்னா நைட்டு வரைக்கும் இழுத்துருன்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு இதை மட்டும் இன்றைக்கி முடிச்சிடுவோம், மற்றதெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு, கொண்டு வந்து அப்படியே ஃபிட் பண்ணிவிட்டேன். இந்த கோவிட் டைமில் நம்ம வீட்டில் இருக்க அப்போல்லாம் போய் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரோம் இல்லையா, அப்போல்லாம் என்னென்னமோ பண்ணிட்டு உட்காந்துட்ருப்பேன் நான். எல்லோரும் பண்ணது தான் ஒரு பயத்தில். என்னென்னா காய் எல்லாத்தையும் போட்டு இந்த சோடா உப்பு அது இதுன்னு போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வரும். இதெல்லாம் எங்கே பண்ணுவேன்னா நான் மேலே டெரஸ்லேயே பண்ணிவிடுவேன். வெளில போயிட்டுனா வீட்டுக்குள்ளே திங்ஸ் எதுவுமே வராது, எல்லாமே வெளில க்ளீன் பண்ணி வச்சு தான் வருவேன். ஸோ அதுலேருந்துட்டு இந்த ஒரு சின்ன ஒரு ஹேபிட் மட்டும் எப்பவுமே ஃபாலோ பண்ணுவேன். எந்த ஒரு காயாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இது வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கினீங்கன்னா செட் ஆகாது. நான் வந்து ஒரு 1 வீக், அந்த 1 வீக் கூட முழுசாக வராது, சொல்லப்போனால் ஒரு 4 நாள் கூட வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே இது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் வாங்குவேன். ஏன்னா எப்படி நடுவில் ஏதாச்சும் 1 நாள் 2 நாள் நான்வெஜ் வாங்குவோம், ஸோ அன்றைக்கி வந்து காய் செய்ய மாட்டோம்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அளவாக வாங்கிட்டு அதை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சுருவேன்.
சில பேர் 3 வாரம் 1 மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க காயெல்லாம். பட் எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. நான் வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குவேன். இப்போ கேரட்டாக இருந்துச்சுன்னா ஒரு 1/2 கேஜி வாங்குவேன். இல்லை அதை விட நைனி கொஞ்சம் கேரட் நிறைய சாப்பிடுவா அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்குவேன். மற்றபடி அவரைக்காலாம் வாங்கினா ஒரே நாளில் அதை அப்படியே ஃபுல்லாக பொரியல் பண்ணி வச்சுருவேன். அமேசானில் வந்து இந்த சோலிமோ பிராண்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு 3 பாக்ஸ் வாங்கியிருந்தேன் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இன்னொன்று வந்துட்டு அது பிராண்ட் எனக்கு மறந்துச்சு. பட் இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஆனால் இது வந்து நிறைய ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாடல் நான் பார்த்து வாங்கினேன். ஸ்கொயர் ஷேப்பில் பேசிக்கான ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்கும். மற்றபடி நம்ம ஸ்பெஷலாக வாங்குறதா செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்கும்ல. இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, அவரைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாமே ரொம்ப பேசிக்கான வெஜிடபிள்ஸ். ஏன்னா சாம்பார், குருமா இந்த மாதிரி வச்சு செஞ்சுக்கலாம், அதில் வாங்குறது. மற்றபடி இந்த கூட்டு பொரியல் வைக்கிறதுக்குனே வந்து தனியாக இந்த அவரைக்காய், வெண்டைக்காய், அப்புறம் வந்துட்டு இந்த சொரக்காய், புடலங்காய் இந்த மாதிரிலாம் காய் வாங்கிட்டு வந்து 1 வாரம் வச்சோன்னா நல்லா இருக்காது. இந்த சொரக்காய், புடலங்காலாம் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. அதெல்லாம் வாங்கினோன்னா அந்த அன்றைக்கே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்யணும். இல்லை அடுத்த நாள் கூட செய்யலாம். மற்றபடி ஒரு 4-5 நாள்லாம் கழிச்சு செஞ்சிங்கன்னா அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்காது ஃபஸ்ட்டு காயில். ஸோ அதெல்லாம் வந்து நாளைக்கு செய்ய போகிறோம் அப்படின்னா முன்னாடி நாள் வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். அந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து திடீர்னு அந்த பிளான் இல்லாமல் போயிடும். அதனால் அதுவாக இருக்கட்டும். மற்றபடி இந்த வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாமே அப்பப்போ வாங்கி அப்பப்போ செய்ய வேண்டிய காய். இதெல்லாம் கரெக்டாக ஒரு 3/4 கிலோ வரைக்குமே இந்த பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ண முடியுது. இந்த அவரைக்காய் இருக்கட்டும், வெண்டைக்காய் இருக்கட்டும். வெண்டைக்காய் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, ஏன்னா அது சீக்கிரமாக முத்தி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதுவுமே வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்யக்கூடிய காய் தான் அது. பட் அவரைக்காய் வந்து ஒரு 2-3 நாள் கூட வச்சு செய்யலாம். கேரட்டு, பீன்ஸ் ரெண்டுமே சேர்த்து ஒரே பாக்ஸில் வச்சுட்டேன். மற்றபடி கத்திரிக்காவும், பீட்ரூட்டு, டர்னிப்பு இதெல்லாம் வச்சுட்டேன். இந்த ப்ராக்கோலியும் காலிஃப்ளவர் மட்டும் வந்துட்டு இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது ஒரு ஹேண்டலோட. இந்த 2 காய் மட்டும், அதாவது ப்ராக்கோலியும் இந்த காலிஃப்ளவர் மட்டும் நான் க்ளீன் பண்ணல. ஏன்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. அதை வந்துட்டு பண்ணிவிட்டு வச்சோன்னா அது நல்லாயிருக்குமான்னு தெரியாது. நான் அப்பப்போ எதாவது ஆம்லேட் போடும்போதோ இல்லை வேறு ஏதாச்சும் குருமா செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்பேன். ஸோ அதனால வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே கட் பண்ணி வச்சுட்டேன். சின்ன வயசில் வந்துட்டு இதில் நிறைய புழு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்போல்லாம் பார்த்ததில்ல அவ்வளோவா. ஆனால் இப்போ நான் சமைக்கும் போது தான் ஒவ்வொரு இடத்துலையும் அவ்வளோ பெரிய பெரிய புழு இருக்குது. ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சீவி முடிச்சுட்டு அது எல்லாத்தையும் கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொட்டிட்டா தான் இல்லை நமக்கு ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே இருக்குமா, அது ஒரு மாதிரி எனக்கு வெறுப்பாக இருக்க மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ வாங்கின காய் இவ்வளோ தான். கரெக்டாக இது வந்துட்டு ஒரு 5 to 6 டேஸ்க்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இதை காலி பண்ணி முடிச்சிடணும். அடுத்த வாரம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வாங்குறதே. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸோட லிங்க் எல்லாமே நான் வந்துட்டு பயோவில் ஆட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு 3 விஷயத்த லைஃப்பில் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இன்னும் நிறைய வந்துட்டு பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. இதுவுமே ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கமெண்ட்ஸ்லாம் போய் படிச்சிங்கன்னா தெரியும். நிறைய பேர் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம், நம்மளோட அடுத்த பிளான் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. நம்ம என்னென்ன ப்ராப்பர்ட்டி என்ன இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. அது வந்துட்டு பேசிக்காக அவங்களுக்கும் நல்லதில்லை, நமக்கும் நல்லதில்லை. ஏன்னா அவங்க லைஃப்பை பார்த்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ தேவையில்லாமல் போய் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும். ஏன்னா சில பேருக்கு வந்து ரொம்ப ஈகராக இருக்கும், அவங்க என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் மெயினாக சொல்லவே சொல்லாதீங்க. அந்த காலத்துலேருந்தே சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எந்த விதத்தில் உண்மை இதெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு தெரியாது. பட் ஆனால் அதை சொல்லாமல் ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நான் நிறைய விஷயத்த நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். ஸோ அவசரப்பட்டு சொல்லிவிடுவேன். பட் சம்டைம்ஸ் அது நடக்காமலே போயிடும். அதில் நம்ம சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இன்டெரக்டாக அப்படியே கேட்பாங்க, எப்படியாச்சும் அவன் வாயிலேருந்து இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக அவாய்ட் பண்ணிட்டு எந்திரிச்சு ஓடிடலாம் பேசாமல். ஏன்னா சொல்கிறத விட இது வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி வந்துடுங்க. அதுக்கப்புறம் கண்ணிலே படாதீங்க. அதே மாதிரி சில பேர் என்கிட்ட கேட்டது என்னென்னா, நான் வந்து என் ஹஸ்பண்டே ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருக்கேன், எதுனாலும் நான் அவர்கிட்ட கேட்டு வாங்குற மாதிரி இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. உங்களுக்குன்னு ஒரு வேர்னாக ஒரு ஐடென்டிட்டி ரெடி பண்ணுங்கள். அதாவது ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு சில பேர் ரொம்ப அசிங்கப்படுவாங்க. அசிங்கப்படுறதை விட நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து நம்மளை அதை வந்து அசிங்கப்படுத்துவாங்க. இதையா ஸ்டார்ட் பண்ணுற, நீ என்ன இவ்வளோ படித்தே போய் இதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேவலப்படுத்த மாதிரி கூட பேசுவாங்க. அதெல்லாம் அவங்களாம் நம்ம கூட வரப்போகிறதே கிடையாது. நமக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு போகலாம். நம்மளோட லைஃப்க்கு நமக்கு எது சந்தோஷம், நம்ம டிபெண்ட்டாக இல்லாமல் இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு என்ன சந்தோஷமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ அது மூலிமா எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டு அந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். அந்த மாதிரி எந்த ஒரு திங்ஸுமே சரி, நீங்களாக சம்பாரித்து வாங்கும் போது இருக்க ஒரு பெருமையும் அந்த பாதுகாப்பும் மற்றவங்க வாங்கி கொடுக்கும்போது அந்த அளவுக்கு இருக்காது. அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அந்தளவுக்கு ஒரு கேரவெல்லாம் இருக்காது. கொஞ்ச நாள் இருந்தால் கூட அப்படியே விட்டுரும். பட் நீங்கள் வந்துட்டு சம்பாரித்து நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு தெரியும், அப்போ பார்க்கும்போது தெரியும் இது நான் வாங்கினது அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். நமக்குள்ளே ஒரு ப்ரைட் இருக்கும். அது
நட்ஸ்லாம் வந்துட்டு மோஸ்ட்டாக சரவணா ஸ்டோர்ஸில் வாங்குவேன். இந்த முந்திரி மட்டும் கேஷ்யூ நட் மட்டும் ஊருக்கு போனப்போ வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா வீடு பக்கம் கடலூர் பக்கத்தில் அப்படின்னால பண்ருட்டியில் வாங்கும்போது ரொம்ப சீப்பாக இருக்கும். 1 கேஜி வந்துட்டு 500 550 அந்த மாதிரி கிடைக்கும். இங்கே வந்துட்டு 800 900 இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது வரைக்கும் நான் வாங்குறது எல்லாமே அது அங்கே ஊரில் நேட்டிவ்லேயே வாங்கிட்டு வந்துடுவோம். நான் லாஸ்ட் டைம் இந்த மெத்தி லீவ்ஸ் காய வச்சேன்ல, இந்த வெந்தயக்கீரை அது வந்து ட்ரையாக இருந்துச்சு. பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு? நம்ம வீட்டில் வாங்குறதுக்கும் கடையில் வாங்குறதுக்கும் அந்த கலர் டிஃப்ரென்ஸே தெரியும். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெயிலில் போடாமல் நல்லா ஒரு நிழலாக வீட்டில் எங்கேயாச்சும் ஓரமாக ஒரு கிளாத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளில் செம்ம ட்ரை ஆகிட்டு நல்லா அப்படியே ரொம்ப கிறிஸ்பியான மாதிரி ஆகிடும். அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா வாசனையோடு இருக்கும். அதில் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். ஒரு வழியாக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்துட்டு ஒரு 1.5 இயர்ஸ் கிட்ட அப்படியே இருக்குது. எப்போயாச்சும் யூஸ் பண்ணுறப்ப இந்த ஹர்ப்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து போடுவேன். இந்த ட்ரே வந்து கீழே இருக்குது பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு அதிகமாக எதுவும் வைக்கல. ஏன்னா வைக்கிற அளவுக்கு ஃப்ரூட்ஸ் எதுவும் வாங்கலை. ஸோ வாங்குறப்போ நான் அந்த இடத்துல அப்படியே ஸ்டோர் பண்ணுறேன். அதுக்கு பாக்ஸ்லாம் போட மாட்டேன், அப்படியே ப்ளைனாக கொட்டி வச்சுருவேன். ஸோ முன்னாடி கச்சக்கச்சான்னு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இல்லை இதை மாற்றுங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, தாராளமாக சொல்லுங்கள். நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு அது என்னென்னு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறேன். அதிகமாக உள்ள திங்ஸ் செய்கிறதுக்கு காரணமே எனக்கு வந்துட்டு நம்ம ஸ்பைசி சமையல் சேனலில் டெய்லியும் புதுசாக ஏதாச்சும் ஒரு ரெசிபி ட்ரை பண்ணுவேன்னா, ஸோ அதுலேருந்து அதுக்காக வாங்குகிற திங்ஸ்லாம் வந்துட்டு செஞ்சுட்டு மீதி அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது மற்றபடி பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன்னா கரெக்டாக வச்சுருப்பேன் தான். பட் ஆனால் வேலை கொஞ்சம் அப்பப்போ ஜாஸ்தியாக இருக்கவே அந்த டைமில் அதை பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி பெண்டிங்காக வச்சுட்டு போகிறது தான் ஒரு நாள் இந்த மாதிரி பெரிய வேலையாக வந்து நிற்கிது. மற்றபடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த க்ளீனிங் ஆர்கனைசிங் வேலையெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன். அப்படின்றதுனால கொஞ்சம் எனக்கு பெருசாக அந்த டயர்ட்னஸ் தெரியல. மற்றபடி நம்மளை யாராச்சும் ஒரு வேலை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு வேலையை சொன்னாங்கன்னா அந்த டைமில் வர சோம்பேறித்தனம், அதை விட ஒரு டென்ஷன் இதெல்லாம் வந்துட்டு நிறைய வரும். ஸோ நம்மளாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட வேலையை செய்கிறதுக்கும் மற்றவங்க நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். வின்டர்லாம் முடிஞ்சு நல்லா வெயில் வர ஆரம்பிக்கவே ஏதாச்சும் காய வைக்கிறது, இந்த வடகம் போடுறது இதெல்லாம் பண்ணுறது தான் தாராளமாக இந்த மாதத்துலேருந்து நல்லா பண்ணிக்கலாம். அந்த வடகம்லாம் போடுவாங்க இல்லையா, அது கூட எல்லாமே நல்லாவும் காஞ்சிருச்சு. அப்படியே கொண்டு போயிட்டு மிஷின்லேயே கொடுத்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். எப்பவுமே குழந்தைங்க ஸ்கின்னுக்கு போடுறப்ப நல்லா நைஸாக இருக்கணும், சொரன்னு போட்டு தேய்ச்சிடாதீங்க. ஸோ நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த விலாக் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதோட அடுத்த விலாகில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோடலாம் பார்க்கலாம். அது வரைக்கும் ஹாப்பியாக ஜாலியாக ஹெல்த்தியாக இருங்க. பை பாய்.